எனக்கு இந்த ஹேண்ட் ஷிவரிங் பண்ணும் டாக்டர். நான் ஒர்க் பண்ணிட்டு எதனா ஃபோன் எடுத்தனா கூட அந்த ஃபோனை கீழே போட்டுருவேன். வீக்காக இருக்கும், ரொம்ப வீக்காக இருக்குது, ஹேண்ட் பெயின் ரொம்பலாம் இருக்கும். How was your food intake? நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. 2 இயர்ஸா வந்து ஃபுட் இன்டேக் ரொம்ப கம்மியா இருக்கு. Why? பிசிஓடி இருக்கு டாக்டர். அதனால எனக்கு சுகர் கிரேவிங்ஸ் தான் நிறைய வரும். எனக்கு ஃபுட்டை விட எனக்கு சுகர் தான். அந்த கேக் பேஸ்ட்ரீஸ் நாட் குட் ஃபார் யூ, ரைட்? ஸ்வீட்டாக சாப்பிடுவீங்க, அதுதான் பல்லு வலி வந்துருக்கும். That is the main reason why it's giving you all this pain. This will give you headaches also. காரணம் தான் இப்படியே நீங்க இருக்கிறது தான். இப்படி உட்காந்து ஒர்க் பண்ண பாருங்க. will give you permanent solution. And then if you are writing in this patient is better rather than going to this patient. இப்படி எழுதுனீங்கன்னா டைட் ஆகும். இல்லை இங்கே ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் தான் எனக்கு அப்படியே அதெல்லாம் படி டைட்னஸ் இங்கே தான்.